ஐவகை நவநகை அமுதமும் பண்புற எனக்கருள் பண்புடை தாயே மற்றுளவமுத வகையெல்லாம் எனக்கே புத்துணவு அளித்தருள் ஓங்கு நற்றாயே கலக்கமும் அச்சமும் கடிந்து எனதுளத்தை அலக்கணும் தவிர்த்தருள் அன்புடை தாயே சுகம் பெற அளித்தெனக்கு எய்ப்பெலாம் தவிர்த்த இன்புடை தாயே சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சக்தியை அளித்த தயவுடை தாயே சத்தினி பாதம் தனை அளித்து என்னை மேல் வைத்த மூதளித்த மரபுடை தாயே சக்தி சத்தர்களெல்லாம் சார்ந்தெனது ஏவல் சித்தியை அளித்த தெய்வனற்றாயே வெளிப்பட விரும்பிய விளைவெல்லாம் எனக்கே அளித்தளித்தின்புசை அன்புடை தாயே எண்ணகத்தொடு புறத்து என்னையின் ஞான்றும் கண்ணென காக்கும் கருணை நற்றாயே இன்னருள் அமுதளித்து இரவாத்திரல் புரிந்து என்னை வளர்த்திடும் அன்புடை தாயே என்னுடல் என்னுயிர் என் அறிவு எல்லாம் தன்னவென்றாக்கிய தயவுடை தாயே தெரியா வகையால் சிறியேன் தளர்ந்திட தறியாதனைத்த தயவுடை தாயே சினமுதல் அனைத்தையும் தீர்த்தனை நனவினும் கனவினும் பிரியா கருணை நற்றாயே தூக்கமும் சோம்புமென் துன்பமும் அச்சமும் ஏக்கமும் நீக்கிய என் தனி தாயே துன்பெலாம் தவிர்கொள்ளே அன்பெலாம் நிரம்ப இன்பெலாம் அளித்த என் தனி தந்தையே எல்லா நன்மையும் என்ற நற்களித்த எல்லாம் வல்லசி என் தனி தந்தையே நாயே கடையே நலம் பெற காட்டிய தாயே பெருகும் தயவுடை தந்தையே அறிவிலா பருவத்து அறிவெனக் கழித்தே பிரிவிலாதமர்ந்த பேதருள் தந்தையே உன்னிகர் இல்லே பொருட்டு இவன் அடைந்த தன்னிகர் இல்லா தனி பெரும் தந்தையே அகத்தினும் புறத்தினும் அமர்ந்தருள் ஜோதி சகத்தினில் எனக்கே தந்தவை தந்தையே இணையிலா களிப்புற்று இருந்திட எனக்கே துணையடி சென்னியில் சூட்டிய தந்தையே ஆதிரறியா அருளரசு ஆட்சியில் ஜோதி மாமகுடம் சூட்டிய தந்தையே எட்டிரண்டறிவித்து என்னை தனி ஏற்றி பட்டி மண்டபத்தில் பதித்தமே தந்தையே தங்கோல் அளவது தந்து அருள் ஜோதி செங்கோல் வசமாகிய தத்துவம் அனைத்தையும் வசமாக்கிய என் உயிர் தந்தையை தந்தையை பிடித்த அறிகரும் ஜோதியை கையில் கொடுத்த என்றனி தந்தையை தன்னையும் தன்னருள் சக்தியின் வடிவையும் என்னையும் ஒன்றென இயற்றிய தந்தை தன்கியல் எண்ணியல் தன் செயல் என் செயல் என்ன இயற்றிய என்றனி தந்தை தன்புரு என்புரு தன்புரி என்புரை என்ன இயற்றிய என்றனி தந்தையை சதுர பேரருள் தனி பெரும் தலைவன் என்று எதிரற்ற ஓங்கிய என்னுடை தந்தையே மனமாக்கறியாவரை இனில் எனக்கே இனமாக்கருளிய என்னுயிர் தந்தையே உணர்ந்துணர் உணரினும் உணரா பெருநிலை அணைந்திட எனக்கே
பயந்து அஞ்சிய பறிவு கண்டணைந்து எனச் சற்று மஞ்சேல் என தாங்கிய துணையே கலந்தவர் தருணம் என் தளர்வெல்லாம் தவிர்த்துண கிளர்த்திட எனக்கு கிடைத்தமை துணையே துறையிது வழியது துணியது நீ செய்யும் முறையிது எனவே முடிந்தமை துணையே இன்னொரு தீமையும் இணை தொடராவகை கங்குலும் பகலுமே காவல் செய் துணையே வேண்டிய இருப்பெல்லாம் எனக்கே என்றிலும் தருள் புரி என்னுயிர் துணையே இகத்தினும் பரத்தினும் எனக்கிடர் சாராது அகத்தினும் புறத்தினும் அமர்த்தமே துணையே அயர் வர எனக்கே அருள் துணையாகி என் உயிரினும் சிறந்த ஒருமை என் நட்பே அன்பினில் கலந்தென அறிவினில் பயின்றே இன்னினில் அழிந்த என் இன்னுயிர் நட்பே நான் புரிவனையெல்லாம் தான் புரிந்தெனக்கே காப்பதம் அளிக்க வாய்த்தமை நட்பே உள்ளமும் உணர்ச்சியும் உயிரும் கலந்து கொண்டு எள்ளுரு நெய்யில் என் உள்ளுரும் நட்பே செற்றமும் தீமையும் தீர்த்து நான் செய்த குற்றமும் குணமா கொண்ட என் நட்பே குணங்குறி முதலிய குறுக்கிடாதெனையே அணங்கர கலந்த அன்புடை நட்பே பிணக்கும் வேதமும் ஏழுல ஊர்ப்புகள் கணக்கும் தீர்த்தெனை கலந்தனன் நட்பே சமலினின் ஜகத்தின் தளர்ச்சியும் அச்சமும் கவலையும் தவிர்த்தெனை கலந்த நன் நட்பே களை பறிந்தெடுத்து கலக்கம் தவிர்த்தெனக்கு இலை பறிந்து உதவிய இன்னுயிர் உறவே தன்னை தழுவுற தரஞ்சிறிது அறியா என்னை தழுவிய இன்னுயிர் உறவே மனக்குறை நீக்கி நல்வாழ்வளித்து என்றும் எனக்குறவாகிய இன்னுயிர் உறவே துன்னும் அநாதியே சூழ்ந்து என்னை பிரியாது என் உறவாகிய இன்னுயிர் உறவே என்றுமோர் நிலையாய் என்றுமோர் இயலாய் என்றும் உள்ளதுவாம் என் தனிச்சத்தே அனைத்துலகு அவைகளும் ஆங்காங்கு உணரினும் இணைத்தென அறியா என் தனிச்சத்தே பொதுமறை முடிகளும் புகழவை முடிகளும் இதுவெனற்கரிதாம் என் தனிச்சத்தே ஆகம முடிகளும் அவை புகழ் முடிகளும் ஏகுதற்கரிதாம் என் தனிச்சத்தே சத்தியம் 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 எனவே இத்தகை வழுத்தும் என் தனிச்சத்தே துரியமும் கடந்தோர் பெரியவான் பொருளென உரை செய் வேதங்கள் உண்ணுமே சத்தே அன்றதன் அப்பால் அதன் பரத்து அதுதான் என்றிட நிறைந்த என் தனி சத்தே என்றும் உள்ளதுவாய் எங்கும் ஓர் நிறைவாய் என்றும் விளங்கிடும் என் தனி சித்தே சக்திகள் பலவாய் சத்தர்கள் பலவாய் இத்தகை விளங்கும் என் தனி சித்தே தத்துவம் பலவாய் தத்துவி பலவாய் இத்தகை விளங்கும் என் தனி சித்தே உயிர்வகை
வருதற்கு அரிதாய் நலந்தரு விளக்கமும் நவிலரும் தன்மையும் உள்ளதாய் என்றும் உள்ளதாய் என்னுள் உள்ளதாய் என்கன உயிருளம் உடம்புடன் எல்லாம் இனிப்ப இயலுரு சுவையளித்தெல்லாம் வல்ல சித்தியற்கையதாகி சாகாவரமும் தனித்த பேரறிவும் ஆகாதலிற் சிவ வல்லவ சக்தியும் செயற்கரும் அனந்த சித்தியும் இன்பம் மயக்கர தரும் திரள் வன்மயதாகி பூரண வடிவாய் பொங்கி மேல் ததும்பி ஆரண முடியுடன் ஆகம முடியும் கடந்தெனதறிவாம் கனமேற் சபை நடு நடம் திகழ்கின்ற மெய்ஞானவாரமுதே சத்திய அமுதே தனித்திருவமுதே நித்திய அமுதே நிறை சிவ அமுதே சச்சிதானந்த தனி முதல் அமுதே மீச்சிதாகாச விளைவருள் அமுதே ஆனந்த அமுதே அருளொளி அமுதே ஆனந்தம் இல்லா தத்துவ அமுதே நவநிலை தருமோர் நல்ல தெள்ளமுதே சிவநிலை தனிலே திரண்ட உள்ளமுதே பொய்படா கருணை புண்ணிய அமுதே கைப்படா பெருஞ்சீர் கடவுள்வானமுதே அகம்புறம் அகப்புறம் ஆகிய புறப்புறம் உகந்த நான்கிடத்தும் ஓங்கிய அமுதே பனி முதல் நீக்கிய பரம்பர அமுதே தனி முதல்லாய சிதம்பர அமுதே உலகெலாம் கொள்ளினும் உலப்பிலா அமுதே அலகிலா பெருந்திரல் அற்புத அமுதே அண்டமும் அதன் மேல் அண்டமும் அவற்றுள பண்டமும் காட்டிய பரம்பர மணியே பிண்டமும் அதிலுரு பிண்டமும் அவற்றுள பண்டமும் காட்டிய பராபர மணியே நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங்க ஏதுர அனைத்தையும் தருமோர் அரும்பெறன் மணியே விண்பதம் அனைத்தும் மேல் பதம் முழுவதும் கண்பெற நடக்கும் ககனமா மணியே பார்ப்பதம் அனைத்தும் பகரடி முழுவதும் சார்புற நடக்கும் சரவொளி மணியே அண்ட கோடிகளெல்லாம் அரைக்கணத்தேகி கண்டு கொண்டிட ஒளிர் கலை நிறை மணியை சராசர உயிர் தோறும் சாற்றிய பொருள் தோறும் விராவி உள் விளங்கும் வித்தக மணியை மூவரும் முனிவரும் புத்தரும் சித்தரும் தேவரும் மதிக்கும் சித்திசை மணியை தாழ்வெலாம் தவிர்த்து சகமிசை அழியா வாழ்வென கழித்த வளரொளி மணியை நவமணி முதலிய நலமெலாம் தருமொரு சிவமணி எனும் அருள் செல்வமாமணியே வான் பெறற்கரிய வகையெல்லாம் விரைந்து நான் பெற வளித்த நாத மந்திரமே கற்பம் பல பல கழியினும் அழியா பொற்புற அளித்த புனித மந்திரமே அகரமும் முகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்மை மந்திரமே ஐந்தன எட்டென ஆறென நான்கென முன்புறு மறைமுறை மொழியும் மந்திரமே வேதமும் ஆகம விரிவுகள் அனைத்தும் ஓத நின்றுலவாது ஓங்கு மந்திரமே
வாழ்க எனவே பால்வகை முழுதும் பணித்த பைம்பொன்னே எழுவகை நெறியினும் இயற்றுக எனவே முழுவகை காட்டி முயங்கிய பொன்னே எண்ணிய படியலாம் இயற்றுக என்றெனை புண்ணிய பலத்தார் பொருந்திய நிதியே ஊழித்தோரூழி உலப்புறாதோங்கி வாழி என்றெனக்கு வாய்த்த நன்னிதியே. இதமுற ஊழித்தோர் எடுத்தெடுத்துலகோர்க்கு உதவினும் உலவாது ஓங்கு நன்னிதியே. இருநிதி எழுநிதி இயல் நவநிதி முதல் இருநிதி எல்லாம் தரும் ஒரு நிதியே. எவ்வகை நிதிகளும் இந்த மாநிதியிடை அவ்வகை கிடைக்கும் என்றருளிய நிதியே. அற்புதம் விளங்கும் அருட்பெரு நிதியே. கற்பனை கடந்த கருணை மாநிதியே. நற்குண நிதியே சற்குண நிதியே நிர்குண நிதியே சிற்குண நிதியே. பழகிலாதோங்கும் பழிக்குமாமலையே வளமெலாம் நிறைந்த மாணிக்க மலையே மதியுற விளங்கும் மரகத மலையே மதிதரு பேரொளி வச்சிர மலையே உறைமனம் கடந்தாங்கு ஓங்கு பொன்மலையே துரிய மேல் வெளியில் ஜோதி மாமலையே பொற்புதம் திரைமுறை புரை முதல் இலதோர் அற்புத கடலே அமுத தன் கடலே இருட்கலை தவிர்த்தொழி எல்லாம் வழங்கிய அருட்பெரும் கடலே ஆனந்த கடலே. அவக்கடல் கடந்து நான் பார்த்த போதருகே உவப்புறு வளம் கொண்டு ஓங்கிய கரையே என் துயர் சோடைகள் எல்லாம் தவிர்த்துளம் நன்னுற விளங்கிய நந்தன காவே சேற்று நீரின்றி நல் தீஞ்சுவை தருமோர் ஊற்று நீர் நிரம்ப உடைய பூந்தடமே கோடை வாய் விரிந்த குளிர்தரு நிழலே மேடை வாய் வீசிய மெல்லிய காற்றே களைப்பற கிடைத்த கருணை நல் நீரே இளைப்பற வாய்த்த இன்சுவை உணவே. தென்னை வாய் கிடைத்த செவ்விள நீரே தென்னை வான் பலத்தில் திருகு தீம்பாலே நீர்நசை தவிர்க்கும் நெல்லியங்கனியே வேர்விளை பலவின் மின் சுவை சுளையே கட்டுமாம் பழமே கதலிவான் பழமே இட்டனர் சுவை செய் இளந்தையங்கனியே புனிதவான் தருவில் புதுமையாம் பலமே கனியலாம் கூட்டி கலந்த தீஞ்சுவையே இதன் தரு கரும்பில் எடுத்த தீஞ்சாரே பதம் தரு வெல்ல பாகினின் சுவையே. சாலவே இனிக்கும் சர்க்கரை திரளே ஏலவே நாவுக்கு இனிய கற்கண்டே உலப்புறாதினிக்கும் உயர்மலை தேனே கலப்புறா மதுரம் கனிந்த கோல் தேனே நவையிலாதெனக்கு நன்னிய நரவே சுவையெல்லாம் திரட்டிய தூய தீம்பதமே பதம் பெற காய்ச்சிய பசுனரும் பாலே இதம் பெற உருக்கிய இளம் பசு நெய்யே உலர்ந்திடாதென்றும் ஒருபடி தாகி மலர்ந்து நல்வண்ணம் வயங்கிய மலரே. இகந்தரு புவி முதல் எவ்வுலகு உயிர்களும் உகந்திட மணக்கும் சுகந்த நல் மணமே யாழொரும் இசையே இனிய இசையே ஏழொரும் இசையே இயலருள் இசையே திவள் ஒளி பருவம் சேர்ந்த நல்லவளே அவளோடும் கூடி அடைந்ததோர் சுகமே நாதனல் வரைப்பில் நன்னிய பாட்டே வேத கீதத்தில் விளைத்திரு பாட்டே நன்மார்க்கர் நாவில் நவிற்றிய பாட்டே சன்மார்க்க சங்கம் தழுவிய பாட்டே. நம்புறும் ஆகமம் நவிற்றிய பாட்டே எம்பலம் ஆகிய அம்பல பாட்டே என் மன கண்ணே என் அருட்கண்ணே என் இரு கண்ணே என் கணுன்
யோகமே என் பெரும் பேரே என் பெரு வாழ்வே என்றன் வாழ் முதலே என் பெரு வழக்கே என் பெரும் கணக்கே என் பெரு நலமே என் பெரும் குலமே என் பெரு வளமே என் பெரும் புலமே என் பெரு வரமே என் பெரும் தரமே என் பெரு நெறியே என் பெரு நிலையே என் பெரும் குணமே என் பெரும் கருத்தே என் பெரும் தயவே என் பெரும் கதியே என் பெரும் பதியே என் உயிர் இயலே என் பெரு நிறைவே என் தனி அறிவே தோதெல்லாம் குழைத்திட சூழ்நரம்பனைத்தும் மேலெல்லாம் கட்டவை விட்டு விட்டியங்கிட இன்பெல்லாம் நெக்கு நெக்கியலிடை நெகிழ்ந்திட மின்குடை தசையெல்லாம் மெய்யுற தளர்ந்திட ரத்தம் அனைத்தும் உள் இருகிட சுக்கிலம் உரத்திடை பந்தித்து ஒரு திரள் ஆயிட மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்தோடி நிரம்பிட ஒண்ணுதல் வியர்த்திட ஒளிமுகம் மலர்ந்திட கண்ணிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட உள்நகை தோற்றிட உரோமம் பொடித்திட கண்ணில் நீர் பெருகி கால் வழிந்தோடிட வாய்த்துடித்தலரிட வளர் செவி துணைகளில் பூயிசை பொரியலாம் கும்மெனக் கொட்டிட நீயலாம் குளிர்ந்திட மின்மார்ப செய்திட கையெல்லாம் குவிந்திட காலெல்லாம் சுலவிட மனம் கனிந்துருகிட மதி நிறைந்தொளிர்ந்திட இனம் பெரு சித்தம் இயங்கு கழித்திட அகங்காரமாங்காங்கு அதிகரிப்பமைந்திட சகங்கான உள்ளம் தழைத்து மலர்ந்திட அறிவுறு அனைத்தும் ஆனந்தமாயிட புரியுறும் ஆன்மதர் போதம் போயிட தத்துவம் அனைத்தும் தாமொரும் பொழிந்திட சத்துவம் ஒன்றே தனித்து நின்றோங்கிட உலகெல்லாம் விடயம் உளவெல்லாம் மறைந்திட அழகிலா அருளின் ஆசை மேல் பொங்கிட என்னுள தெழுந்துயிர் எல்லாம் மலர்ந்திட என்னுள தோங்கிய என் தனி அன்பே பொன்னடி கண்டருட்புத்தமுது உணவே என்னுள தெழுந்த என்னுடை அன்பே தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே என்னுளே அரும்பி என்னுளே மலர்ந்து என்னுளே விரிந்த என்னுடை அன்பே என்னுளே விளங்கி என்னுளே பழுத்து என்னுளே கனிந்த என்னுடை அன்பே தன்னுளே நிறைவுறு தரமெலாம் அளித்தே என்னுளே நிறைந்த என் தனி அன்பே துன்புல அனைத்தும் தொலைத்து எனதுருவை இன்புரு ஆக்கிய என்னுடை அன்பே பொன்னுடம்பு எனக்கு பொருந்திடும் பொருட்டா என்னுளம் கலந்த என் தனி அன்பே தன்வசமாகி ததும்பி மேல் பொங்கி என் வசம் கடந்த என்னுடை அன்பே தன்னுளே பொங்கிய தன்னமுது உணவே என்னுளே பொங்கிய என் தனி அன்பே அருளொளி விளங்கிட ஆணவம் எனுமோர் இருளற என்னுள தேற்றிய விளக்கே துன்புறு தத்துவ துரிசிலாம் நீக்கினால் இன்புற என்னுள தேற்றிய விளக்கே மயலற அழியா வாழ்வு மேல் மேலும் இயலுற என்னுள தேற்றிய விளக்கே இடுவெளி அனைத்தும் இயலொளி விளங்கிட நடுவெளி நடுவே நாட்டிய விளக்கே கருவெளி அனைத்தும் கதிரொளி விளங்கிட உருவெளி நடுவே ஒளிர்தரு விளக்கே தேற்றிய வேத திருமுடி விளங்கிட ஏற்றிய ஞான இயலொளி விளக்கே ஆகம முடிமேல் அருளொளி விளங்கிட வேகமது அறவே விளங்கொளி விளக்கே
ஆரியர் வழுத்திய அருள் நிலையனாதி காரியம் விளக்கும் ஓர் காரண விளக்கே. தண்ணிய அமுதே தந்து எனதுளத்தே புண்ணியம் பலித்த பூரண மதியே உய்தர அமுதம் உதவி என் உளத்தே செய்தவம் பலித்த திருவளர் மதியே பதியெல்லாம் தழைக்க பதம் பெறும் அமுதே நிதியெல்லாம் அளித்த நிறை திரு மதியே பாலென தன் கதிர் பரப்பி ஞான்றும் மேல்வெளி விளங்க விளங்கிய மதியே உயங்கிய உள்ளமும் உயிரும் தழைத்திட வயங்கிய கருணை மழை பொழி மழையே. என்னையும் பணி கொண்டு என்னுளே நிரம்ப மன்னிய கருணை மழை பொழி மழையே உளங்கொழும் எனக்கே உவகை மேல் பொங்கி வளங்கொள கருணை மழை பொழி மழையே நலம் தர உடலுயிர் நல்லறிவு எனக்கே மலர்ந்திட கருணை மழை பொழி மழையே தூய்மையால் எனது துரிசெலாம் நீக்கினல் வாய்மையால் கருணை மழை பொழி மழையே விம்மல இரவது விடி தருணந்தனில் செம்மையில் உதித்துளம் திகழ்ந்த செஞ்சுடரே. திரையெல்லாம் தவிர்த்து செவ்வியுற்றாங்கே வரையெல்லாம் விளங்க வயங்கு செஞ்சுடரே அலகிலா தலைவர்கள் அரசு செய் தத்துவ உலகெல்லாம் விளங்க ஓங்கு செஞ்சுடரே முன்னுறு மலவிருள் முழுவதும் நீக்கியே என்னுள வரை மேல் எழுந்த செஞ்சுடரே ஆதியும் நடுவுடன் அந்தமும் கடந்த ஜோதியாய் என்னுளம் சூழ்ந்தமே சுடரே உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட் கனலே. நலங்கோளப் புரிந்திடு ஞானயாகத்திடை பலஞ்சுடித்தெழுந்து வளர்ந்த மெய்கனலே வேதமும் ஆகம விரிவும் பரம்பர நாதமும் கடந்த ஞானமை கனலே எண்ணிய எண்ணிய எல்லாம் தர எனுள் நண்ணிய புண்ணிய ஞானமை கனலே வலமுரு சுத்த சன்மார்க்க நிலை பெரு நலமெலாம் அளித்த ஞானமை கனலே இரவுடு பகலிலா இயல்புது நடமிடு பரம வேதாந்த பரம்பரம் சுடரே. வரம் நிறை பொதுவிடை வளர்த்திரு நடம்புரி பரம சித்தாந்த பதிபரஞ்சுடரே சமரச சத்திய சபையில் நடம்புரி சமரச சத்திய தற்சுயம் சுடரே சபையென துளமென தானமர்ந்தெனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெரும் ஜோதி மருளெலாம் தவிர்த்து வரமெலாம் கொடுத்தே அருளமூதருத்திய அருட்பெரும் ஜோதி வாழி நின் பேரருள் வாழி நின் பெருஞ்சீர் ஆழி ஒன்றளித்த அருட்பெரும் ஜோதி. என்னையும் பொருளென எண்ணி என் உளத்தே அன்னையும் அப்பனும் ஆகி வீத்திருந்து உலகியல் சிறிதும் உளம் பிடியாவகை அலகில் பேரருளால் அறிவது விளக்கி சிறுநெறி செல்லா திறனளித்தழியாது ஒரு நெறி உணர்ச்சி தந்தொழியுற புரிந்து சாகா கல்வியின் தரமெலாம் உணர்த்தி சாகாவரத்தையும் தந்து மேல் மேலும் அன்பையும் விளைவித்து அருட்பேரொளியால் இன்பையும் நிறைவித்து என்னையும் நின்னையும் ஓர்வுரு ஆக்கியான் முன்னிய படியெல்லாம் சீர்வுறச் செய்துயிர் திறம் பெற அழியா அருளமுது அளித்தனை அருள் நிலை ஏற்றினை அருளறிவு அளித்தனை அருட்பெரும் ஜோதி வெல்கனின் பேரருள் வெல்கனின் பெருஞ்சீர் அல்கலின் ரோங்கிய அருட்பெரும் ஜோதி உலகுயிர் திரளெல்லாம் ஒளி நெறி பெற்றிட இலகுமைந்தொழிலையும் யான் செய்ய தந்தனை போற்றி நின் பேரருள் போற்றி நின் பெருஞ்சீர்
இயல் எனக் கழித்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைத்தனை தயவினில் தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி உலகினில் உயிர்களுக்கு உருமிடையூரெலாம் விலகனே அடைந்து விலக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெருக ரொம்ப உயர்ந்தது. அதை காட்டில் அவர் சொல்றாரு எவ்வளவு பெரிய விஷயத்தை சிம்பிளா சொல்லியிருக்காரு பாருங்க. என்னன்னா கலைஞ பின்னாலே சாப்பிட்டு முடித்த உடனே அடியார்கள் சாப்பிட்டதை அந்த இலையை நம்ம எடுக்கிறோம் இல்ல, அந்த பணியை யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு என்ன பலன் தெரிஞ்சுங்க. அன்னதானம் செய்தால் என்ன பலனோ அந்த பாதி பலன் உங்களுக்கு வருது. யாருக்கு? இலையை சாப்பிட்டு முடித்த உடனே அந்த அடியாருடைய அந்த இலையை அவர்கள் சாப்பிட்ட அந்த மிச்ச மீதியை நாம் அதை ஒழுங்கு செய்கின்ற அந்த பணியை நாம் செய்தால் பாதி புண்ணியம் உங்களுக்கு வருகிறது என்ற அந்த உயர்ந்த கருத்தை எல்லாம் எளிய மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் சொல்லியிருக்கிறார். நிறைய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. நான் 1-2 மட்டும் சொல்றேன். இப்போ இங்க சென்ற வருடம் 7வது மாதம் ஒரு அதிசயம் நடந்தது. 6வது மாதம் இங்க வந்திருக்கிறார். மோகனூர்ல ராமச்சந்திரன் ஒரு அன்பர், நம்ம சுவாமிகளிடத்துல ரொம்ப ஈடுபாடு உள்ள ஒரு அன்பர், உண்மையான நல்ல பக்தி உள்ள அன்பர். இங்கே வந்து பூஜையில கலந்து கொண்டிருக்கிறார். அன்னதானம் எல்லாம் கலந்து கொண்டு கொஞ்ச நேரம் தியானம் எல்லாம் செய்துவிட்டு குடும்பத்தோடு வந்திருக்கிறார். 6வது மாசம் நடந்தது. அவர் வெளியே வந்து பாதரட்சை அந்த பாதரடியை தேடி இருக்கிறார், கிடைக்கல. அப்போ அவர் சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்போ அவர் பயணம் ஆகி விட்டார். எங்கே மோகனூருக்கு திரும்பி விட்டார். இது 6வது மாதம் நடந்தது சென்ற வருடம். 7வது மாதம் என்ன நடந்தது என்றால் பாருங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நம்ம சத்குருவை நாம் நம்பிவிட்டால் இந்த மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. நான் 1-2 மட்டும் தான் சொல்ல போறேன். அவரு 7வது மாதம் ஒரு குறிப்பிட்ட தேதியில அவர் எப்பொழுதுமே அவர் வந்து படுக்கையில உயர்ந்த அந்த இதுதான் படுப்பார், பெட்டு போட்டு மேல. ஆனா அன்றைய தினம் கீழே வாய் விரித்து 12-1 மணி இருக்குங்க படுக்கின்ற பொழுது அவருக்கு என்னடா முதுகு பக்கம் ஏதோ ஒன்று இருக்குன்னு திரும்பி பார்க்கறாரு. வெளிச்சம் போட்டு லைட்டை போட்டு பார்த்தா அங்க நாகப்பாம்பு நாகப்பாம்பு கட்டு விரிய செத்து கிடந்திருக்குதுங்க. அப்பதான் அவர் எடுத்த உடனே நம்ம சாமி இங்க இருந்து கொண்டு போன விபூதியை எடுத்து இட்டு கொண்ட அந்த நேரத்துல அப்ப அவர் நினைச்சிருக்காரு, அவர் எவ்வளவு ஞானம் பாருங்க. நம்ம சத்குரு எப்படி நம்மை காப்பாற்றி இருக்கிறார் என்றால் நம்முடைய பாதரட்சையை எடுத்துக்கொண்டு, எப்படிங்க நம்முடைய செப்பல் இந்த பாதரணையை எடுத்துக்கொண்டு என் உயிரை எனக்கு உயிரே இல்லைங்களா. 6வது மாதம் வந்து இங்க வழிபாடு செய்திருக்கிறார். எதையும் அவர் வேண்டவில்லை. தன் குடும்பத்திலே தன்னை சார்ந்தவர்களையே நம்முடைய சத்குருடைய பாதத்திலே அவர் சமர்ப்பணம் செய்தவர். ஏதாவது இது வேணும் அது வேணும் கேட்கிற பக்தர் அல்ல. எல்லாவற்றையும் நாம் மகான்களிடத்திலே சரணடைந்து விட்டால் நமக்கு எந்தெந்த நேரத்தில் என்ன வேணுமோ அத்தனையும் கிடைக்குங்க. அது நம்பணும். அவருக்கு வாழ்க்கையில நடந்திருக்கு. அது சொல்றாரு பாருங்க, அது பாதரட்சை செப்பல். அப்போ இது வந்து என்ன தெரியுதுன்னா, மகான்கள் ஞானிகள் நினைத்தால் எப்படியாப்பட்ட பிணியாக இருந்தாலும் எப்படியாப்பட்ட செய்வினையாக இருந்தாலும் நமக்கு எவ்வளவு பெரிய பாவமாக இருந்தாலும் சூரியனை கண்ட பனி கூட விலகிவிடும். அதை நாம் மறந்து விடக்கூடாது. அதே மாதிரி பார்த்தால் உடலை நடத்துவது ஞாபகம், உடலில் உணர்வது அறிவு, உடலாய் இருப்பது நினைப்பு, வருவதை நினையால் சென்றதை கருதால். இது வந்து எல்லாத்துக்குமே பொருந்துங்க. அவரை அருகிலே அழைத்து ஒன்று சொல்லியிருக்கார். நான் ஒன்று சொல்ல போறேன், அதனால முடியும் நீ செய்கிற
தன்னுடைய வாழ்க்கையில பொருளாதார நிலையில் ஓரளவான ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடியிருக்கு. நீ ஒரு குறிப்பிட்ட காலம் சொல்லியிருக்காரு, அந்த குறிப்பிட்ட காலம் வரை நீ அந்த பணியை செய்து முடிச்சுட்டு என்ன பாரு, நீ போயிட்டு வா அப்படின்ட்டாரு. உடனே அவர் தன்னுடைய இதெல்லாம் நினைச்சு பார்க்கல, நம்ம யாரு என்ன இதெல்லாம் நினைக்கல. ஒரு மகான் சொல்லிவிட்டார், சத்குரு அப்பா பைத்தியம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். உடனே அதை தன் சிறமேற் கொண்டு அதே மாதிரி அந்த ஊருக்கு போய் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியாம் அருட்பெரும் ஜோதி ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெரும் ஜோதி ஈனம் இன்றிக பரத்திரண்டின் மேற்பொருளாய் ஆனலின்றோங்கிய அருட்